பார்க்கல. Hey guys, welcome to Akshita's channel and நாங்கள் அக்ஷிதா பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம thumbnail பார்த்த மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ ரொம்பவே சூப்பராக ஒரு பர்த்டே விஷ் இல்லை ஆனிவர்சரி ஏதோ ஒரு விஷுக்கு எப்படி இந்த மாதிரி சூப்பராக க்ரியேட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லி மோலன் டேப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கைன்மாஸ்டர் ஆப் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ கைன்மாஸ்டர் ஆப் ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து க்ரியேட் நியூ கொடுத்துடலாம். க்ரியேட் நியூ கொடுத்துட்டு 16:9 கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ நான் அந்த வீடியோவுக்கு ஃபோட்டோஸ் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அந்த ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணியாச்சு. அந்த ஃபோட்டோ வந்து அந்த ஸ்க்ரீனுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகலை. ஸோ அங்கே இருக்கிற செட்டிங்ஸ் அந்த ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு எடிட்டிங்ட்டு போயிட்டு ஃபில் ஸ்க்ரீனுன்னு கொடுத்துருங்க. இப்படி ஃபில் ஸ்க்ரீன் கொடுத்துட்டு டிக் பண்ணிவிட்டா நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த ஸ்க்ரீனில் கரெக்டாக ஃபிட் ஆகிடும். இப்போ இந்த ஃபோட்டோஸை நம்ம திருப்பி ஆட் பண்ணிடலாம். இப்போ அந்த ஃபோட்டோஸில் கரெக்டாக அந்த ஃபிட் ஆகிடுச்சு. இந்த ஃபோட்டோ வந்து மூவ் ஆகுது. ஸோ அதனால அந்த ஃபோட்டோ டேப் பண்ணிவிட்டு பேன் அண்ட் ஜூம் அந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு அந்த டபுள் இதில் இருக்குல்ல அதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதே மாதிரி இந்த ஃபோட்டோ மூவ் ஆகுது. அதே மெத்தடில் அதையும் நம்ம டேப் பண்ணி டிக் கொடுத்துருங்க. ஸோ இப்போ அந்த ஃபோட்டோஸ் மூவ் ஆகலை. இப்போ அந்த கிராஃபிக்ஸ் வீடியோ எப்படி ஆட் பண்ணுறதுனா அந்த ஃபோட்டோவே டேப் பண்ணிவிட்டு கிளிப் கிராஃபிக்ஸ்குள்ளே போயிட்டு இதில் வந்து நான் சொல்கிற ஃபோட்டோ ஸ்ப்ரெட்டுன்னு இருக்கும் அந்த கிராஃபிக்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. இது நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அங்கே மிடில்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் டைட்டில் டெக்ஸ்ட்டு கேட்குது. ஸோ உங்களுக்கு பர்த்டே விஷ் இல்லை ஆனிவர்சரி விஷ் எதோ சொல்லணுன்னா சொல்லிக்கோங்க. நான் இப்போ இதில் எதுவுமே பண்ணல. அதனால் அந்த டைட்டில் டெக்ஸ்ட் அந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்து டாட் மட்டும் சும்மா வச்சிடுறேன். ஸோ இப்படி டாட் வச்சுட்டு அங்கே வந்து ஒன்றுமே தெரியாது. அதனால தான் இப்போ ரெண்டு இதுலேயுமே நான் டாட் வச்சுட்டு டிக் கொடுத்துட்றேன். ஸோ இதே மாதிரி தான் எல்லாமே ஆட் பண்ணோம். அதே ஃபோட்டோ டேப் பண்ணிவிட்டு கிளிப் கிராஃபிக்ஸ்குள்ளே போயிட்டு ஃபோட்டோ ஸ்ப்ரெட்குள்ளே போயிட்டு எண்டிங் இல்லை வேறு ஏதோ கிராஃபிக்ஸ் ஆட் பண்ண கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஃபோட்டோ எப்படி கரெக்டாக இதாகுமோ அப்படி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா இதுலேயுமே டைட்டில் அண்ட் டெக்ஸ்ட் கேட்கும். நீங்கள் உங்களுக்கு எதுவும் கொடுக்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சும்மா டாட் மட்டும் வச்சுட்டு டிக் கொடுத்துருங்க. அது வந்து தெரியவே தெரியாது. இப்போ லாஸ்ட் ஃபோட்டோவுக்கும் நம்ம அதே மாதிரி ஆட் பண்ணிடலாம். அண்ட் அந்த லாஸ்ட் ஃபோட்டோவுக்கு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ நான் இதில் வந்து ஒரு சாங் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் இப்போ அந்த சாங் ஆட் பண்ணியாச்சு. இப்போ ப்ளே பண்ணலாம். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். யாரையும் இவ்வளோ அழகா பார்க்கல. அண்ட் அவ்வளோதான், இந்த வீடியோ க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல். அண்ட் இப்போ இந்த டெம்ப்ளேட் அதாவது இந்த கிராஃபிக்ஸ் வீடியோ எப்படி டவுன்லோட் பண்ணிடுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த கிராஃபிக்ஸ் வீடியோ டவுன்லோட் பண்ணுறதுக்கு அசட் ஸ்டோருக்கு போயிடலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கைன்மாஸ்டர் அசட் ஸ்டோரில் வந்து நீங்கள் நிறைய கிராஃபிக்ஸ் இல்லை வீடியோஸ் டெம்ப்ளேட்ஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த அசட் ஸ்டோரில் இந்த லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்களா இங்கே எத்தனை எஃபெக்ட் கொடுத்துருக்காங்கன்னு. இதில் நம்ம அந்த கிளிப் கிராஃபிக்ஸ் எஃபெக்ட்டுக்குள்ளே போயிடலாம். இதில் வந்து மாடர்ன் அண்ட் சிம்பிள் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த மாடர்ன் அண்ட் சிம்பிள் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டா இவ்வளோ கிராஃபிக்ஸ் எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஸோ இதில் ஃபோட்டோ ஸ்ப்ரெட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிடலாம். இப்போ அந்த ஃபோட்டோ ஸ்ப்ரெட் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு அங்கே வந்து நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணனால இன்ஸ்டால்டுன்னு காட்டுது. நீங்கள் இப்படி தான் டவுன்லோட் பண்ணணும். ஸோ அவ்வளோதான். அண்ட் ரொம்பவே சிம்பிள். இதை டவுன்லோட் பண்ணுறதும் எடிட் பண்ணுறதும் ஏன் பிக்னஸ் கூட இதை வந்து டவுன்லோட் பண்ணி எடிட் பண்ணலாம். இந்த கைன்மாஸ்டரில் எதுவும் தெரியலனா கூட இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எடிட் பண்ணலாம். ரொம்பவே சிம்பிளாக எடிட் பண்ணுறது. ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் பாய். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த மாதிரி எடிட் பண்ணுற வீடியோஸ் எதாவது வேணும்னா சொல்லுங்கள், நான் எடிட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் பாய்.